ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சௌக்கியமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு மெடிசின் தயார் பண்ண போகிறேன். அந்த மெடிசின் நானே யூஸ் பண்ணி நானே எனக்கு அதனுடைய எஃபெக்ட் கிடைச்சது தான். ஓகேயா? இது ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்குது, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்குது. அப்புறம் ஹனி, அப்புறம் கார்லிக்கு, பூண்டு சின்ன சின்ன 1 ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேயா? இப்போ நான் என்ன பண்ணோம், இதை ஒரு பாத்திரத்தில் இதை நான் போட்டு இது பண்ணுறேன், மிக்ஸ் பண்ணுறேன் எல்லாமே சேர்த்து. இதை நான் ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணுறேன். லெமன், garlic, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஹனி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஓகேவா? இது மிக்ஸ் பண்ணி வச்சுச்சுன்னா இதோட எஃபெக்ட் என்னன்னா, நமக்கு இந்த கோல்டு, கஃப்பு, அப்புறம் சளி, நம்மள்ட இம்யூனிட்டி பவரு இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். சளி இதெல்லாம் நமக்கு அதோட சளிக்கு நல்லா க்யூர்னஸ் கிடைக்கும். அப்புறம் கான்ஸ்டிபேஷன் இதெல்லாமே இல்லாமல் இருக்கும். இது ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றில் தான் சாப்பிட்ணும். வித்து வாட்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வித்து மில்க்கு கூட இது எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இது உடனே இப்போது எடுக்கக்கூடாது. ஒரு வீக், ஒரு வாரம் இது அப்படியே வச்சுக்கணும், மூடி. அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ ഞാനിപ്പോൾ எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தேன், லெமன் அண்டு கார்லிக்கு இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் இதை எடுத்து சாப்பிடும். இது தண்ணி கூட, வெறும் தண்ணி வாட்டர் கூட நம்ம சாப்பிடலாம், இல்லைன்னா பால் யூஸ் பண்ணி சாப்பிடலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு நானே யூஸ் பண்ணி எஃபெக்ட் கிடைச்சது தான். பட் என்ன சொல்கிறேன்னா, எதுக்கு நம்ம சும்மா ஒரு சின்ன சின்ன ஃபீவர் வந்தாலோ, கோல்டு வந்தாலோ, கஃப் வந்தாலோ நம்ம டாக்டர்கிட்ட போகிறேன். பட் இது நம்ம வீட்டுக்குள்ளாலே உள்ள திங்ஸே வச்சு நம்ம இந்த மாதிரி மெடிசின் வச்சு சாப்பிட்டு நம்ம அந்த இம்யூனிட்டி பவரும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பண்ணுறதுக்கும் எல்லாமே இது யூஸ்ஃபுல் ஆகிடும். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். சரியா?